வணக்கம். என்னோட யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்துங்க நான் ஒரு ஷாம்புவை பற்றி சொல்ல போகிறேங்க. ஷாம்பு வந்து நைக்காவில் வந்து என் பொண்ணு ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கிறா. இதில் வந்து இந்த ஷாம்பு எப்படி இருக்குன்னா, தாய்லாந்துலேருந்து வந்திருக்குங்க இந்த ஷாம்பு. இந்த டப்பாவில் மொத்தம் 3 ப்ராடக்ட் இருந்து அதில் இது வந்து அன்றைக்கி வந்து ஷாம்புவை பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து தாய்லாந்துலேருந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஆர்கான் ஆயில் ஆஃப் மொராக்கோ அப்படின்னு போட்டிருக்கு. இதில் ஹெர்பல் எசென்ஷியல்னு போட்டிருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மொராக்கோன்ற கண்ட்ரியில் இந்த ஆர்கான்னு ஒரு சீட் இருக்குது. அந்த சீட்லேருந்து உடச்சி உள்ள பருப்பு இருக்குது. பருப்புலேருந்து இந்த ஆயில் எடுத்து விற்கிறாங்கன்னு போட்டிருக்கு இந்த ஷாம்பு. இந்த ஆர்கான்கிறது பார்க்கறது அந்த சீடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முந்திரி பருப்பு இருக்குது பாருங்கள், முந்திரி கொட்டை, அதை உடச்சா நம்ம முந்திரி பருப்பு எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி உடச்சி எடுக்கிறாங்க. நான் அது பார்த்தேன். அது வந்து அந்த உள்ளே இருக்க பருப்பை எடுத்து இந்த ஆயில் தயார் பண்ணி ஷாம்பு தயார் பண்ணி விற்கிறாங்க. இதோட வந்து பார்த்திங்கன்னா 400 mlங்க. 400 mlங்கிறது வந்து 600 rupees இதோட ஒரிஜினல் விலை. அவங்க வந்து டிஸ்கவுண்ட் போக 420 கொடுத்துருக்குறாங்க. அது வந்து என் பொண்ணு சொன்னது என்னென்னா, எனக்கு இந்த 400 mlங்கிறது வந்து எனக்கு வந்து 4 monthsலேருந்து 6 months வரைக்கும் எனக்கு நான் இது யூஸ் பண்ணிக்குவேன், இந்த பாட்டில் எனக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொன்னால். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்போ பர் மந்த்து நம்மளுக்கு வந்து 100 rupees செலவாகிற மாதிரி. ஏன்னா அப்படி ஒன்றும் பெரிய கூந்தல் யாருக்கும் இப்போ ஜாஸ்தி ஒன்றும் இல்லை. ஏன்னா இடுப்பு கீழே தொங்குற காலம்லாம் போயிடுச்சு. எல்லாருக்கும் ஷோல்டர் அளவுக்கு தான் முடி இருக்குது, கொஞ்சம் கூட இருக்கும், அவ்வளோதான். அதனால் வந்து இது சாதாரணமாக நார்மலாக கூந்தல் இருக்கிறவங்களுக்கு இது 4 monthsலேருந்து 6 months வரைக்கும் வரும்னு சொன்னால், இதில் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு 100 rupees செலவாகிற மாதிரி தான். அதனால் எக்கனாமிக் தான் இது. இது யூஸ் பண்ணுறதுனால அவள் சொன்னது என்னென்னா, ரிவ்யூ என்ன சொன்னான்னா, இது வந்து முடி இது யூஸ் பண்ண ஆரம்பித்த பிறகு முடி வந்து ஹெல்த்தியாக இருக்குது, ஒரு மாதிரி ஷைனிங் அடிக்குது, அந்த முடியெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஃப்ரீசிங்காக டல்லாக இருக்கும், அது மாதிரி இல்லாமல் ஷைனிங் அடிக்குது, முடி க்ரோத்து கூட எனக்கு கொட்டுறது நின்று போய் முடி நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறா. இது வந்து நான் அப்படின்னு அவளோட கமெண்ட் அப்படி தான் இருக்குது. நல்லாயிருக்கு, முடி நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறா. இது வந்து தாய்லாந்துக்காரங்க ப்ரொடியூஸ் பண்ணி விற்கிறாங்க. இது மும்பைலேருந்து ஒரு கம்பெனிக்காரங்க இம்போர்ட் பண்ணி நம்மளுக்கு இந்தியாவில் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து எக்ஸ்பைரி டேட்டு 2 years அப்படி கொடுக்குறாங்க இல்லையா, அதுமாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது யூஸ் பண்ணி பார்த்தப்ப ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறா. இது வந்து தாய்லாந்துலேருந்து வருது நம்மளுக்கு. இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ப்ராடக்ட் வந்து இப்போ எக்கனாமிக்காகவும் இருக்குது. நம்மளுக்கு ஒரு பர் மந்த்து 100 rupees தான் ஆகுதுங்கும்போது ஒரு ஆளுக்கு அது பெரிய அமௌண்ட் இல்லை. நம்ம இந்தியாவில் ப்ராடக்ட் வாங்கினா கூட அதே அளவு தான் வாங்குவோம். இப்போ நான் பொதுவாக நம்ம சீயக்காய், இப்போ வந்து பூந்தி கொட்டைலாம் யூஸ் பண்ணுவோம். இப்போ அதெல்லாம் சீயக்காயெல்லாம் கண்ணில் யாரும் பார்க்குறதில்ல. ஜீயக்காய் கூட ஷாம்பு ஒரு டைப்பில் வந்துடுது. அதில் இது கூட ஆர்கான்ற அந்த சீட்லேருந்து வர்றதுனால இது கூட நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு. எந்த ஐட்டமே நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணாதாங்க நம்மளுடைய எஃபெக்ட் தெரியும். ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணிட்டு திருப்பி விட்டுட்டோம்னு வச்சிங்களேன், அப்புறம் பழையபடி ஆகிடும். அதனால் நீங்கள் யூஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிங்கன்னா கொஞ்சம் ரெகுலராகவே வாங்கி யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த நைக்காவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கலையே, அது மாதிரி நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து யூஸாக இருக்கும். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் அதை ஆர்டர் பண்ணி அது மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. பட் இந்த ப்ராடக்ட் நல்லாயிருக்கு, இந்த பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கு பாருங்கள். பாட்டில் ஹேண்டியாக நல்லாயிருக்கு, பாத்ரூமில் வச்சுக்கிறதுக்கு நல்லாயிருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.